ஃபஸ்ட்டு ட்ரெயின் இருக்குது ஆனந்தமாக கூட ஒரு பர்த்து தான் கிடச்சிச்சு ஒரு இப்போ தான் ஃப்ரீயாக இருக்குது கீழே இறங்கலான்ட்டு இருக்கோம். குட் மார்னிங் சொல்லிடுங்க. எல்லா உறவுக்கும் குட் மார்னிங். ஓம் சாய்ராம். காட் பிளஸ் ஆல் ஆஃப் அஸ். பாய். இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும், பார்த்துட்டே இருங்க. நல்லா இருக்கா ஆனந்த் மாமோய்? பன்னெண்டு வருஷம் இருக்கும் அவரோட ட்ரெயினில் உட்காந்து. எங்கே வேலை வேலையில் வேலை, குழந்தை, ஃபேமிலி அப்படியே போயிடுச்சு. தேங்க்யூ ஆனந்த் மாமோய், மை பேக் போன். என்னோட ட்ரீம் லைஃப் எனக்கு கொடுத்ததுக்கு காட்ஸ் கிஃப்ட் தான் நீங்கள். அப்படி தான் பிரேக் போட்டு நிற்கும், ஸ்டார்ட் ஆகும் எங்கள் நாட்டில் வண்டி. நம்ம ஸ்டெடியாக நிற்கணும். இன்னும் பசிக்குதா? ஹாய் ரோக்லே, வெரி குட் மார்னிங். ஓம் சாய்ராம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ஆலப்பி போயிட்டுருக்கோம். ஆனந்த் மாமா கொஞ்சம் சிரிங்க. இறங்க போகிறோம் ரோக்லே. ஆலப்பி ஸ்டேஷன். கால் பண்ணலாம். எந்த சைடில் இருந்து வெளியே போகணும் தெரியல. கார் நிற்கிது வெளியே. தேங்க்யூ. கீழே வச்சு அந்த சைடு இழுத்துக்கோங்க. இங்கே அப்படியே கீழே இழுத்துட்டு வர வேண்டியதானே. இதில் ஏறணுமா? கேளுங்க வெளியே போகிறதுக்கு. ஆனந்த் மாமா பொறுப்பா லக்கேஜ் எடுத்துட்டு ஏறாரு. கேளுங்க, இவர்கிட்ட முன்னாடி கேளுங்க. அது ரெஸ்டாரண்ட் கேளுங்கண்ணா. அப்படியா? அப்படிதானே? ஆட்டோவில் 7 கிலோமீட்டர்ஸ் போகணும். ஆலப்புழா விலாகு பின்னாடி வச்சிட்டாங்களே சூட்கேஸு. விலாக் இப்போ தான் அப்பா விலாக் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது ரோக்லே.
7 kilometers ஆட்டோவில். ஹவுஸ் போட்காரங்களே வர வச்சிடுறாங்க, தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அனுப்பிச்சுட்றாங்க. நாங்கள் போகிற ஹவுஸ் போட் பேர் வந்து புலிக்காட்டில், அவங்களோடது. ஆல்ரெடி அங்கே தான் போயிருக்கேன். செம்ம ஹாஸ்பிட்டாலிட்டி. செவன் கிலோமீட்டர்ஸ் தானே இங்கேருந்து? 7 kilometers தானே? நேராக அங்கே ஹவுஸ் போட்டுக்கே, புலிக்காட்டில் ஹவுஸ் போட்டுக்கே கூப்பிட்டு போக சொன்னாங்க. ஆஃபீஸ் வேணான்னு சொல்லிட்டாரு அவரு. ஆஃபீஸ் வேணான்னு சொல்லிட்டாரு. புலிக்காட்டில் ஹவுஸ் போட் இருக்குல்ல, அங்கேயே போக சொல்லிட்டாரு. அவங்களுக்கு நான் இப்போ கால் பண்ணுறேன். ஹேண்ட்லூம் சாரீஸ் பார்க்க வந்திருக்கோம். அந்த டாலில் கட்டியிருக்குல்ல, அது எவ்வளோ? டாலில் அங்கே ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்பவே கம்மியாக இருக்குங்க. இன்னும் 1 hour இருக்குது ஹவுஸ் போட்டு ஏறுறதுக்கு. 12 மணிக்கு தான் உள்ள என்ன செக்இன். அதனால தான் இங்கே அப்படியே பார்க்க வந்தோம். ஆனந்த் மாமா மேட்ச் வச்சு பார்க்குறாரு. முயற்சி பண்ணுறேன். இது சூப்பராக இருக்குது, இது சூப்பராக இருக்குது. அது எவ்வளோ? விலை குறைச்சி கம்மி பண்ணுங்க. நம்ம ஊர்லேயே நல்லா இருக்கு சார். இவங்க ஹேண்ட்லூம்ட்டு பயங்கர ரேட்டு. குறைக்க முடியுதா? 1000 இது என் பீரோ வேற பார்த்தீங்களா? அதான் புடவை நிறைய இருக்குதா? கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. ஜென்ட்ஸ், லேடிஸ் எல்லாத்துக்கும். ஆனந்த் மாமாவுக்கு வந்து ஒரு ஹேண்ட்லூம் ஷர்ட் எடுத்தாச்சு. இதுதான் எடுத்திருக்கு ஹேண்ட்லூம் ஷர்ட். ஒன்லி 995 தான். இது ஆனந்த் மாமாக்கு ஷர்ட்டு. இல்லை ஜாஸ்தி இல்லை, 1100 மேலே என்ன 1000. இது டிசைன் வேண்டாம், வேற எடுத்துட்டு வரட்டும். வேற நல்லா இருக்கு அவர்களே. ப்ளூ ஷர்ட், ப்ளூ சாரீ. ஆனந்த் மாமாக்கு இது, எனக்கு இது. அது ஓகே தான். ப்ளவுஸ் மட்டும் இருக்கா காமிங்க. முந்தியும் பிளெயினா? சில்வர் ப்ளவுஸ் போட்டு ஓட்டிடலாம் வரவங்களே. முந்தியே இல்லையா? ஓ, இதுதான் முந்தியா? இது பிருத்திவி குட்டிக்கு போடுறானோ போடலையோ நம்ம கடமையை பார்ப்போம். இது சூப்பராக இருக்குது, இதே எடுத்துடலாம். இந்த கலர் அவன்கிட்ட இல்லை. பர்ச்சேஸ் முடிச்சாச்சு. நல்லா இருக்கா? ஆனந்தி சட்டை, என்னோட சாரீ, பிருத்திவியோட சட்டை. பிருத்திவி குட்டி மிஸ் யூ. பார்த்தானா கொன்னுருவான் என்னைய. சூப்பர் கலெக்ஷன்ஸ். ஆனால் எல்லாமே 1500, 1800. நம்ம ஊர்லேயே கேரளா சாரி 600 700 சூப்பராக இருக்குது. இவங்க ஹேண்ட்லூம்னு சொல்லி ரேட்டு தாறு மாதிரி தான். நம்மள்ட்டே 2-3 கேரளா சாரீ இருக்குன்ட்டு விட்டுட்டேன், வாங்கலை. அதுக்கு பதிலாக தான் இந்த சாரீ. சில்வர் ப்ளவுஸ் வச்சு ஓட்டிடலாம். பிடிச்சிச்சா? பட்டன் ஃப்ரீயாக போட முடிஞ்சில்ல பட்டன்ஸு. சட்டை மேலே போட்டிருக்கீங்களா? சரியாக தான் இருக்கும். இங்கே எடுக்கிறேன். பாருங்க, கைத்தறி சூப்பராக இருக்கா அவர்களே.
ஹவுஸ் போட் பக்கத்துலேயே இருக்குது. ஹேண்ட்லூம் கடை பேர் தெரில. கடை பேர் என்ன? கடை பேர் கொசவாலியமா? இப்படி தான் செய்வாங்க இந்த சாரீ சட்டையெல்லாம். இது இப்படி தான் செய்வாங்க. அவர் நஞ்சிட்ருக்காரு பாருங்க. சாரீ ரெடி ஆகிடுச்சு தெரியுதா? அந்த தறி அந்த கோல்டு ஜரி வருது பாருங்க. கேரளா சாரீ ரெடி ஆகிட்டுருக்கு. கடை பேர் கசவாலயம். ஹவுஸ் போட் 2 minutes தான். 12 o'clock தான் கரெக்டாக உள்ளே போக விடுவாங்க. அதனால் 1 hour இருந்துச்சா பர்ச்சேஸ் முடிச்சுட்டு வந்துட்டோம் ரோக்லே.